வீசிங் என்றால் என்ன? வணக்கம், நான் டாக்டர் ஃபாசில் ஆரிஃப், நுரையீரல் மற்றும் சுவாச நல சிறப்பு மருத்துவர். வீசிங் அல்லது விசில் சத்தம் என்றால் என்ன? எப்ப எல்லாம் நம்ம சுவாச குழாயில இயல்பான அளவு காத்து போக முடியாம தடை ஏற்படுத்தும், உதாரணமா நுரையீரல்ல ஏற்படுற சுருக்கம், அது போன்ற காரணங்களால அந்த காத்து போறதுக்கு சிரமப்படும். அது நம்ம சுவாச குழாயில சில அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அந்த அதிர்வலைகள் தான் நமக்கு வீசிங் அல்லது விசில் சத்தமா வெளியே கேட்குது. ஸோ இது போன்ற வீசிங் அல்லது விசில் சத்தம் இருந்தால் உங்கள் அருகில் இருக்கும் நுரையீரல் சிறப்பு மருத்துவரை அணுகி அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை சேவ் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு நமது மனதை பல்நோக்கியார் ஃபாலோ பண்ணிக்கோங்க.